ஹாய் கைஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த யூடியூப்பில் தம்ப்நெயில் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு அது நம்ம தமிழில் பார்க்கலாம். முதல்ல நான் ஒரு ஆப் இது சொல்கிறேன், அது மறக்காம டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அது என்ன ஆப்னு நான் சொல்கிறேன். ஓகே கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சேனல் ஏதாச்சும் புதுசாக அந்த மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. இந்த சேனல் முழுக்க பார்த்தீங்கன்னா ட்ராவல் டிப்ஸ் எல்லாமே இருக்குது கைஸ். மறக்காம இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ கைஸ், முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோம். ப்ளே ஸ்டோரில் மேலே சர்ச்சில் போய்ட்டு சோஷியல் போஸ்ட் இப்படின்னு கொடுங்க. கொடுத்தீங்க நிறையா வரும். இது எல்லாமே இந்த போஸ்ட் மேக்கர் தான். நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப் மட்டும் இன்ஸ்டால் பண்ணியிருக்காது. இந்த ஆப் தான் கைஸ். இந்த ஆப் நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், அது இப்போ ஓப்பன் கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அது ஓப்பன் ஆகுது. இப்போ நம்ம அதுக்குள்ளே போய் என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சும்மா நார்மலாக ஒரு போஸ்ட் க்ரியேட் பண்ணுறோன்னா நம்ம என்னென்ன பண்ணுவோன்னா, இது நம்ம இன்ஸ்டால் சும்மா ஒரு ஆடு போடுற மாதிரி போஸ்ட்னு கூட இதில் க்ரியேட் பண்ணிக்கலாம். அதனால் இப்போ நான் ஒவ்வொன்றா டீட்டெயிலாக சொல்கிறேங்க. ப்ளஸ்ஸுங்கிற ஐக்கான் கொடுத்துக்கோங்க. நம்மளுக்கு இது மாதிரி எதில் வேணும்னு பார்க்கணும். மேக் யுவர் ஸ்டோரி கொடுத்துட்டிங்கன்னா உள்ளே போகும். உங்களுக்கு இது மாதிரி இது மாதிரி வேணும்னு பாருங்கள். இப்போ நிறைய தள்ளிங்கன்னா யூடியூப் தம்ப்நெயில் இருக்கும். இங்கே இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா இது மாதிரி நிறையா இருக்கும் கைஸ். இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ நான் சும்மா அந்த இதுக்கு இது எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டாக இருக்கிறது. ஓகே கைஸ், நம்ம நெக்ஸ்ட் இதோட இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு சந்திக்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.